சொந்தங்களுக்கு வணக்கம். நிலாவ சோழனும் பத்திரத்த கண்டுபிடிச்சுட்டு அத எடுத்துன்னு போயிட்டு பத்திரத்த அவங்க அப்பா முன்னாடி குடுக்குறாங்க. இத பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷமாயிடுச்சு. "என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. என்னதுன்னு?" கேட்குறாங்க. "அண்ணா என்னது பாருங்கண்ணா, இது நம்ம வீட்டு பத்திரம். இதுவே நம்ம வீட்ல இத்தன நாள் இருந்ததே தெரியாம நம்ம இவ்ளோ முட்டாள்தனமா இருந்திருக்கோம். நிலாவால தான் எல்லாமே தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிலா மட்டும் முயற்சி பண்ணி இது சொல்லலன்னா, நம்ம அப்படியே தான் இருந்திருப்போம். நம்ம தாத்தா, பாட்டி வந்து அப்பா பேர்ல தான்ப்பா பத்திரம் எழுதியிருக்காங்க. இத பாருன்னோனே நடேசனுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அட முட்டாள் பசங்களே! இதத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். நம்ம வீடுடா நம்ம எங்க பேச்ச என்ன கேட்டீங்களா? என்ன மதிச்சீங்களா? இவங்க அந்த வீட்டுக்கு போறத பார்த்துட்டு என்ன பண்றாங்க, கஸ்தூரியும் அவங்க அண்ணன் சண்முகம் போலீஸ கூட்டு வந்துடுறாங்க. போலீஸ் முன்னாடி இந்த பத்திரத்த குடுக்குறாங்க. "என்னங்க பத்திரத்துல வந்து உங்க பேர்ல தானே இருக்கு. இது தெரியாம வந்து நீங்க இப்படி இருந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. "சார் இதான் சார் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். என் பேச்சு எங்க கேட்டீங்க? இந்த 2 விடியா மூஞ்ச பேச்சு கேட்டு தான் நீங்க வீட்டுக்கு சீல் வச்சுட்டீங்க. எங்க அப்பா வந்து அப்பயே சொன்னாரு, உங்க பேர்ல தான் இருக்கு. நான் பத்திரத்த கண்டுபிடிச்சிட்டேன் சார்" சொல்றாங்க. "சீக்கிரமா ரிஜிஸ்டர் பண்ணிக்கோன்னு" போலீஸாரும் சொல்றாரு. அப்ப கூட காண்டாமிருக கஸ்தூரி என்ன பண்றா, "இல்ல சார் இவங்க ஃப்ராடுத்தனம் பண்றாங்க. என்கிட்ட இருக்கு சார் ஒரிஜினல் பத்திரம்ன்றாங்க." உடனே அதிகாரிகள செக் பண்ணி பார்க்குறாங்க. "அம்மா இது ஒரிஜினல் பத்திரம் தான். போய் உன் வீட்ல இருந்து எடுத்துட்டு வான்னு" சொல்லிட்டு திட்டுறாங்க. அவங்க அப்படியே முழிச்சுட்டு நிக்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். சோழன் எல்லாமே என்ன பண்றாங்க, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்ல வெளிய நம்ம நிக்கக்கூடாது. எல்லாரும் உள்ள போலாம். இனிமேல் நம்மள யார் என்ன சொல்றது? யாராலயும் நம்ம இங்கேருந்து காலி பண்ண முடியாது. நம்ம இந்த வீட்டையே இடிச்சுட்டு பெரிய பங்களாவா கட்டணும்னா அப்படின்னு சொல்றாங்க. உடனே நடேசனும், "பங்களாவா? ஃப்ரண்ட்ல வந்து நீச்சல் குளம் கட்டணும்டா.